हेलो फ्रेंड्स வணக்கம் வெல்கம் டு आवर சேனல் இன்னைக்கு என்ன தலைப்பு பார்க்க போறோம் அப்படினாக்க ஜிஎஸ்டி मंथலி ரிட்டர்ன் ஃபைலிங்ல இந்த மாசம் சேல்ஸ் மட்டுமே இருக்கு பர்சேஸ் எதுமே இல்ல அப்படிங்கறவங்க எப்படி ஃபைல் பண்றது அப்படிங்கறத பத்தி தான் வாங்க வீடியோக்கு போகலாம் ஜிஎஸ்டி வெப்சைட்ல லாகின் பேஜ்க்கு வந்துருங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்ட் அதுக்கு அப்புறம் அந்த கேப்சா எல்லாம் டைப் பண்ணிட்டு லாகின் அப்படிங்கறத கிளிக் பண்ணி உள்ள வாங்க உள்ள வந்தத ரிட்டர்ன் டாஷ்போர்ட் அப்படிங்கறத கிளிக் பண்ணுங்க क्लिक पड़ी उल्लू वर्दा पीरियड पांग नम्बर एं मंत फैल पड़पो अंत मंत सेलेक्ट पड़े सर्च अभी क्लिक पड़ूंग क्लिक पड़े वर्द डीटेल्स आफ आउटवर्ड सप्ले अब जीएसटीआर वन क्लिक पड़ूंग क्लिक पड़ा वह पाती फर्स्ट वो फोर ए फोर बी फोर सी इतमी टेबल इतना बी टू बी इनवाइसेस एंटर पड़े नहीं जीएसटी एमारी जीएसटी वचर पर्सन के सेल्स पड़े अदमारीनाक टेबल फर्स्ट टेबले क्लिक पड़ी नम्बर डीटेल्स एंटर पड़ना बी टू बी इनवाइसेस एंट्री पी सेटा और वीडियो नम्बर चेनल पटर अतें इतना वो बी टू सी इनवाइसेस बिजन टू कस्टमर अनरजिस्टर्ड सेल्स मटा वे कीवें सेवन अब बी टू सी अदर्स अब क्लिक पड़ेंगे अनरजिस्टर्ड सेल्स डायरेक्टा पाक रिजिस्टर्ड सेल्स वो फर्स्ट टेबले क्लिक पड़ी डीटेल एंटर पड़ो मत विसम की टू सी अदर्स अभी क्लिक पड़े क्लिक पड़ा वह डीटेल्स अब क्लिक पड़ूंग क्लिक पड़ा पीओएस अब वो स्टेट सेलेक्ट पड़ो स्टेट सेलेक्ट पड़े टैक्सेबल वैल्यू स्टेट लोकल लोकल वो मत एवल सेल्स टैक्सेबल वैल्यू मटें अदक सप्लाई टाइप इंटरेस्ट रेट अभी ऑटोमेटिक सेलेक्ट आदम रेट स्लैब रेट पर्सेंटेज अभी पर्सेंटेज पट्टीनाक सेन्ट्रल के स्टेट के अभी टैक्स वो प्रिंजी कामिक इकोड़ मुड़ी अब नम्बर सेव को इल्ला वेर स्टेट नम्बर सेव सेल्स अब तुरंत आड डीटेल्स अब नेक्स्ट सेव कुछ नेक्स्ट वर्दीनाक आड डीटेल्स वो क्लिक पड़े नम्बर वे स्टेट अब वे स्टेट सेलेक्ट पड़े टैक्सेबल वैल्यू अद्वो पर्संटेज स्लैब रेट एव्लो अभी सेलेक्ट पड़े तुरंत आड पड़ा इे वो डिफ्रेंट प्राक्ट अब स्लैब वो मार अंजु पन्न पन्न इतमी நீங்க வந்து ஸ்டேட் வந்து செலக்ட் பண்ணிட்டு அதே மாதிரி ஸ்லாப் மாறும்போது அந்த ஸ்லாப்புக்கான டாக்ஸபிள் வேல்யூ டைப் பண்ணிட்டு परसेंटेज வந்து செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் வந்து டாக்ஸ் வந்து பிரிஞ்சு காமிச்சிரும் எவ்வளவுன்னு சேவ் கொடுத்துற வேண்டியதா சேவ் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த ப்ரீவியூ மாதிரி காமிக்கும் இதே மாதிரி வந்து நிறைய இன்வாய்ஸ் அதாவது डिफरेंट ஸ்லாப்ல இருந்தாலும் வேற வேற ஸ்டேட் இருந்தாலும் நீங்க ஆட் டீடைல்ஸ் கொடுத்து ஆட் பண்ணிக்கலாம் இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே பேக் வாங்க பேக் வந்ததுக்கு அப்புறம் டாக்குமெண்ட் இஷூட் बेसिका वह पाती जीएसटीआर बी टू बी इनवाइसेस बी टू सी इनवाइसेस डॉक्यूमेंट इश्यूड इत वो कंपलसरी सब पे बी टू बी इनवाइसेस बी टू सी सब पे बी टू सी इनवाइसेस बी टू बी एना नहीं पड़े कंपलसरी डॉक्यूमेंट इश्यूडुंग कंपलसरी अदको कंसेशन को मैंडेटरी आयुकी अब यार डॉक्यूमेंट इश्यूड मुझे चल रहे डॉक्यूमेंट इश्यूड अभी क्लिक पड़ेंगे क्लिक पड़ा वो आड डॉक्यूमेंट अब क्या क्लिक पड़ेंगे क्लिक पड़ा इतमें बिल्ल बिल वर सेल्स नो अल नंबर फ्रम वो बिल्ल स्टार्ट पड़ी अल नंबर टू वो बिल मुड़ी इन एक्सापल के फार्टि फैवल सिक्सटी इयर पटर मत वो पदना बिल्स ये कैनसल अब इले अब जीरो को नेट इश्यूड वो काम चुनाव इनके कैनसलडे अब अभी कैनसलड अभी वोटीन नेट इश्यूड वो पदनेंज अब काम चुनाव इंसलडे कैनसलडे कैनसलडे वो जीरो पदना काम की डॉक्यूमेंट इश्यूड एंटर पड़े वह पाती अदा बिल वो नहीं स्लैब रेट वो मालूम बिल वो आर्डर वैसा कुत्पी वी वो नहीं मुड़चिकल इतना पाती कीवा की कड़सा सेव अब क्लिक पड़ूंग क्लिक पड़ा रिक्वेस्ट एक्सेप्टेड सक्सेसफुल इतक पाती बैक वांग
இப்போ வந்து HSN ஐ summary of outward supplies HSN ஐ நம்ம வந்து எப்படி enter பண்றது அப்படிங்கறத பத்தி பாப்போம் இப்போ இத கிளிக் பண்ணுங்க இந்த HSN இது இதுல பாத்தீங்கன்னா add details அப்படினு பாருங்க இத கிளிக் பண்ணுங்க இப்போ இந்த HSN கோட் வந்து யார் யாரெல்லாம் வந்து compulsory வந்து enter பண்ணனும் அப்படினாக்க இயர்லி டர்ன்ஓவர் 1.5 கோடிக்கு மேல போச்சுன்னா அவங்க எல்லாம் வந்து HSN கோட் வந்து compulsory enter பண்ணி டீடைல்ஸ் என்டர் பண்ண மற்றவங்களுக்கு வந்து கம்பல்சரி கிடையாது போடுறதுனால நம்ம போட்டுக்கலாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நார்மல் சேல்ஸ் நடக்குது அப்படிங்கிறவங்க 4 டிஜிட் வந்து போட்டால் போதும் இதே வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணவங்க பார்த்தீங்களா அவங்க வந்து எவ்வளோ அதாவது 1.5 கரோருங்கிறது அவங்களுக்கு கிடையாது மினிமம் எவ்வளோ பண்ணாலும் அவங்க வந்து HSN கோட என்ட்ரி பண்ணால் அதோடு இல்லாமல் 8 டிஜிட் கோடோடு என்ட்ரி பண்ணோம் மற்றவங்கள வந்து 4 டிஜிட் HSN கோட் என்டர் பண்ணாலே போதும் இப்போ அந்த HSN கோடை எப்படி என்டர் பண்ணுறது அப்படின்னு பாருங்கள் இது வந்து HSN கோடில் வந்து HSN கோடு அதாவது அந்த நம்ம என்ன ப்ராடக்ட் பண்ணுறோமோ அந்த ப்ராடக்டோடைய HSN கோடு இந்த HSN கோடு நம்பர் வந்து என்டர் பண்ணிவிட்டு என்டர் பண்ணோம் அப்படின்னாக்க நமக்கு வந்து அந்த ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷனாக அந்த நம்பரோடைய காமிக்கும் இப்போ 2711 செலக்ட் பண்ணியிருக்கேன் செலக்ட் பண்ணனதான் இப்போ வந்து அது என்ன அப்படிங்கிறது அந்த டிஸ்கிரிப்ஷனில் ஆட்டோமேட்டிக்காகவே இப்போ வருது இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த யூகியூசி அப்படின்னு பாருங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க என்ன வந்து நம்ம பர்டிகுலராக என்ன ப்ராடக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணால் அந்த நீங்கள் பண்ணுற பர்டிகுலர் ப்ராடக்ட் வரல அப்படின்னா ஓடிஹெச் அதர்ஸ் அப்படின்னு பாருங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கலாம் அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டோட்டல் குவான்டிட்டி டோட்டல் குவான்டிட்டி வந்து என்ன சின்ன சின்ன ப்ராடக்ட்லாம் பண்ணுவாங்க அது மாதிரி பண்ணாங்கன்னா குவான்டிட்டி வந்து கரெக்டாக வந்து போட முடியாது அதனால் டோட்டல் குவான்டிட்டியில் நீங்கள் மென்ஷன் பண்ணலனாலும் பரவாயில்ல கரெக்டாக தெரிஞ்சு அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டான குவான்டிட்டி கொடுத்துக்கலாம் இல்லை அப்ராக்சிமேட்லியே போடணுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம் மற்றபடி வந்து டோட்டல் டேக்ஸபிள் வேல்யூ வந்து கரெக்டாக வந்து நீங்கள் என்டர் பண்ணி ஆகணும் ஸ்லாப் ரேட்டு பார்த்தீங்கன்னாக்க எத்தனை பர்சன்டேஜில் வந்து அந்த ஸ்லாப் வருது அப்படிங்கிறத கரெக்டாக செலக்ட் பண்ணிங்க அதுக்கப்புறம் டேக்ஸ் வந்து இங்கே காமிச்சிடும் அது இந்த HSN கோடு என்ட்ரியில் நம்ம HSN கோடு மென்ஷன் பண்ணுறது தான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆட் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா ஆட் ஆகிடும் இது மாதிரி வந்து இப்போ ஆட் ஆகிடுச்சு பாருங்கள் இதை வந்து திரும்ப வந்து இப்போ ப்ரீவியூவில் காமிக்கும் இதை வந்து சேவ் கொடுத்துக்கலாம் இல்லை வந்து வேறு HSN கோடு இருக்குது அதாவது டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸ் நம்ம பண்ணும்போது HSN கோடு மாறும் அப்போ வந்து ஆட் டீட்டெயில் கொடுத்துட்டு வேறு HSN கோடில் எவ்வளோ வந்து சேல் நடந்திருக்கு இதில் எக்ஸாம்பிள் பாருங்கள் இப்போ வந்து HSN கோடு மாறும்போது டேக்ஸபிள் வேல்யூ அந்த ப்ராடக்ட் எவ்வளோ சேல் ஆச்சு அந்த டேக்ஸபிள் வேல்யூ போட்டு அது எத்தனை பர்சன்டேஜ் அப்படிங்கிறத போட்டு நம்ம ஆட் கொடுக்கணும் இதே மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்லாப்ல இருந்துச்சுன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து என்ட்ரி போட்டு ஆட் டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கலாம் இல்லை ஒரே டீட்டெயில் தான் இருக்குது அப்படின்னாக்கா சேவ் கொடுத்துக்கலாம் இப்போ வந்து சேவ் கொடுக்குறேன் இப்போ வந்து ரெக்வஸ்ட் அக்செப்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு இதுக்கப்புறம் பேக் வந்துடுங்க வந்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஜிஎஸ்டிஆர் 1 சம்மரி அப்படின்ட்டு பாருங்கள் இப்போ எல்லாமே முடிஞ்சிடுச்சு இப்போ வந்து ஜென்ரேட் ஜிஎஸ்டிஆர் 1 சம்மரி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன் கிளிக் பண்ணது இப்போ வந்து ப்ளீஸ் ரீசெக் ஆஃப்டர் 1 மினிட் அப்படின்னு வருது இப்போ வந்து ஒரு 1 மினிட் கழித்து நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும் இப்போ செக் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே டிஸ்பிளேயில் வந்துடுச்சு இப்போ வந்து B2C வந்து ஒரு இன்வாய்ஸ் என்டர் பண்ணியிருக்கோம் அதே மாதிரி HSN கோடு டாக்குமெண்ட் இஷ்யூடு எல்லாம் வந்து ஒன்று என்டர் பண்ணியிருக்கோம் மற்றெல்லாம் ஜீரோ காமிச்சிருது இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக் பாக்ஸ் வந்து டிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணலாம் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து இதுக்கு மேலே எந்த சேஞ்சஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வருது ப்ரொசீடு கொடுங்க இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் செக் த ஸ்டேட்டஸ் இன் சம் டைம் அப்படிங்குது இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு கூட செக் பண்ணலாம் அதாவது ஒரு 5 மினிட்ஸ் டைம் எடுத்துங்க இல்லைன்னா ஒரு 3 or 4 மினிட்ஸோட அப்டேட் ஆகிடும் இல்லைன்னா மேலே ரைட் சைடு டாப்பில் வந்து ரெஃப்ரெஷ் பட்டன் இருக்கும் அதை கிளிக் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம் இப்போ இது முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைல் ரிட்டர்ன் அப்படின்ட்டு பாருங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள் கிளிக் பண்ணதை நெக்ஸ்ட் பேஜ் போகும் அதில் பார்த்தீங்கன்னா செக் பாக்ஸ் இருக்கு பாருங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஆத்தரைஸ்டு சிக்னேச்சர் அப்படின்ட்டு பாருங்கள் ஆத்தரைஸ்டு பர்சனை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைல் வித் இவிசி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள் கிளிக் பண்ணதை இப்போ வந்து ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கும் இமெயில் ஐடிக்கும் ஓடிபி வந்திருக்கும் அதில் ஏதாவது ஒரு ஓடிபி இந்த கட்டத்தில் டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள் கிளிக் பண்ணது இப்போ ஜிஎஸ்டிஆர் 1 வந்து ஃபைல் ஆயிடுச்சு இப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம சேல்ஸ் என்ட்ரி பற்றி ஃபுல்லாக பார்த்துச்சு தான் ஜிஎஸ்டிஆர் 1 இதுக்கப்புறம் வந்து நம்ம ஜிஎஸ்டிஆர் 3B பார்க்கணும்
அதாவது எப்பயுமே வந்து நம்ம ஜிஎஸ்டிஆர் ஒன்று வந்து லாஸ்ட் டேட் முடிஞ்சு ஒரு த்ரீ டேஸ் கழிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த நம்ம பர்ச்சேஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்டேட் ஆகி சார்ட் வந்து ப்ரிப்பேர் ஆகும். அந்த இது எல்லாமே வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஜென்ரேட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி ஃபைல் பண்ணோம். ஏன்னா வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு மாதத்தில் நம்ம பர்ச்சேஸ் பண்ண பில்லு ஏதாவது மிஸ் பண்ணியிருப்பாங்க, பார்ட்டி வந்து என்ட்ரி போடாமல் விட்டு திடீர்னு வந்து லாஸ்ட் மந்த்து கூட என்ட்ரி போடலாம். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா இந்த ஜிஎஸ்டிஆர் ஒன்று லாஸ்ட் டேட் முடிஞ்சு ஒரு த்ரீ டேஸ் கழிச்சு தான் அந்த ஸ்டேட்மெண்ட் ஜென்ரேட் ஆகும். அது எதில் ஜென்ரேட் ஆகும் அப்படின்னா ஜிஎஸ்டிஆர் டூ பியில் ஜென்ரேட் ஆகும். ஜிஎஸ்டிஆர் டூ ஏல அவங்க என்ட்ரி போட்ட அன்றைக்கே நமக்கு வந்துடும். ஆனால் லாஸ்ட் டேட் முடிஞ்சு தான் நமக்கு வந்து ஜிஎஸ்டிஆர் ஒன்று லாஸ்ட் டேட் முடிஞ்சு தான் ஜிஎஸ்டிஆர் டூ பியில் வந்து நமக்கு ஸ்டேட்மெண்ட் ஜென்ரேட் ஆகிருக்கும். அதுதான் நம்ம நமக்கு எலிஜிபிள் ஐடிஸில் வரும். அதனால் எப்பயுமே ஜிஎஸ்டிஆர் ஒன்று டேட் முடிஞ்சு ஒரு த்ரீ டேஸ் இல்லை ஃபோர் டேஸ் கழிச்சு ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி பண்ணுங்கள். இப்போ வந்து ஜிஎஸ்டிஆர் டூ பி வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதே வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டுக்கிறேன். அதற்கான வீடியோ லிங்க்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி, இது வந்து பர்ச்சேஸ் டீட்டெயில்ஸ். ஆனால் இந்த மாதம் எதுவுமே பர்ச்சேஸ் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதாவது ப்ரிப்பேர் ஆன்லைன், அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் டூ யூ வாண்ட் டு ஃபைல் நில் ரிட்டர்ன் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் வந்து நோ கொடுங்க. ஏன்னா வந்து நம்ம மிஸ் ஆன ஏதாவது பில்ஸோட வந்திருக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம செக் பண்ணிவிட்டு பண்ணுறதுல தப்பே கிடையாது. அதோடு இல்லாமல் நம்ம சேல்ஸ் பண்ணியிருக்கோம், அப்போ சேல்ஸ் வந்து நம்ம என்ட்ரி அங்கே வந்துருச்சான்னு பார்க்கணும். சில பேருக்கு பேமெண்ட் இருக்கும், பேமெண்ட் இருந்தால் கட்டுறது மாதிரி வரும். அதனால் நம்ம வந்து கம்பல்சரி வந்து நில் கொடுக்கவே கூடாது. இதில் இது வந்து நோ அப்படிங்கிறத கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் இது மாதிரி ஒரு மெசேஜ் வரும், இதை வந்து க்ளோஸ் கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3.1 இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு மெசேஜ் வரும், ஓகே கொடுங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாமே வந்து நம்ம ஜிஎஸ்டிஆர் ஒன்றில் பி டூ சியில் என்டர் பண்ண டீட்டெயில்ஸ். இது வந்து டோட்டல் டேக்ஸபிள் வேல்யூ எவ்வளோ, இதில் சென்ட்ரல் டேக்ஸ் எவ்வளோ, ஸ்டேட் டேக்ஸ் எவ்வளோ அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஜிஎஸ்டிஆர் ஒன்றில் என்டர் பண்ணது இது கரெக்டாக வந்துருச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டட் சப்ளை இல்லை இன்ட்ரெஸ்ட் லேட் ஃபீ ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம வந்து கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து முக்கியமானது எலிஜிபிள் ஐடிசி. இதில் வந்து பாருங்கள், இந்த மாதம் வந்து பர்ச்சேஸ் எதுவுமே இல்லை, அதனால் வேண்டி எதுவுமே வந்து காமிக்கல, அதாவது மிஸ்ஸிங் பில்ஸும் எதுவும் வரல. அதனால் இப்போ வந்து எலிஜிபிள் ஐடிசியில் எதுவுமே இல்லை, இந்த மாதம் பர்ச்சேஸ் எதுவுமே இல்லை, அதனால் எலிஜிபிள் ஐடிசிக்கு எதுவுமே வரல. இருந்தாலும் வந்து இதை நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கன்ஃபார்ம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணுறேன், வெளில வந்துடும். வெளில வந்தால் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வாங்க, சேவ் ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி அப்படின்ட்டு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து சேவ் ரெக்வஸ்ட் ரிசீவ்டு அப்படின்னு வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொசீட் டு பேமெண்ட் அப்படின்ட்டு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணாதான் கிரெடிட் லெட்ஜர் பேலன்ஸில் ஆல்ரெடி உள்ள பேலன்ஸ் எல்லாமே காமிக்கும். இது கரெக்டாக எல்லாம் வந்து செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வாங்க. இன்கேஸ் இது வந்து ஆல்ரெடி வந்து அதாவது டேக்ஸ் வந்து இருக்குது, அதாவது கிரெடிட் லெட்ஜர் பேலன்ஸ் இருக்குது, அதனால் இப்போ வந்து மைனஸ் ஆகுது. சில பேருக்கு வந்து பே பண்ணுறது மாதிரி வரும். அது மாதிரி வந்தால் என்ன பண்ணுறதுன்னா கிரியேட் செலான் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நம்ம வந்து ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். இல்லைன்னா செலான் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போய் பேங்க்லோட பே பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆல்ரெடி ஐடிசி பேலன்ஸ் இருக்குது, அதனால் வந்து ஈக்குவல் ஆகிடுது. அதனால் வந்து இப்போ இங்கே பாருங்கள், அடிஷ்னல் கேஷ் ரெக்கார்ட் அப்படிங்கிறதுல எதுவுமே கேட்கல, அதாவது பேமெண்ட் இருக்கிறதால வந்து கேட்கல. இல்லை பேமெண்ட் இல்லை, ஐடிசி பேலன்ஸ் நம்மள்ட்ட இல்லை அப்படின்னா இதில் வந்து எவ்வளோ அமௌண்ட் கட்டணும்னு கேட்கும், எவ்வளோ அமௌண்ட் கட்டணும் அப்படிங்கிறத காமிக்கும். அந்த டைமில் தான் நம்ம கிரியேட் செலான் வந்து கிளிக் பண்ணி செலான் வந்து பே பண்ணோம். இப்போ வந்து ஆல்ரெடி வந்து நமக்கு பேலன்ஸ் இருக்குது, அதனால் ஈக்குவல் ஆகிடுச்சு. இப்போ வந்து மேக் பேமெண்ட் ஸ்லாஷ் போஸ்ட் கிரெடிட் லெட்ஜர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு வார்னிங் மெசேஜ் வரும், இதை வந்து எஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது தான் ஆஃப்செட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு, ஓகே கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொசீட் டு ஃபைல் அப்படின்ட்டு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது இது மாதிரி செக் பாக்ஸ் வரும், அதை டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணிவிட்டு ஆத்தரைஸ்டு சிக்னேச்சர் பர்சன் உங்களோட நேமு இல்லை கம்பெனி நேம் ஏதாவது வரும், அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபைல் ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி வித் இவிசி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது உங்களுடைய ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கும் இமெயில் ஐடிக்கும் ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியில் ஏதாவது ஒரு ஓடிபி அந்த கட்டத்தில் டைப் பண்ணிவிட்டு
வெரிஃபை அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது இப்போ வந்து ஃபைலிங் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. அவ்வளோதான் இந்த மெத்தடு. அதாவது ஜிஎஸ்டிஆர் 1 ஜிஎஸ்டிஆர் 3B ரெண்டுமே ஃபைல் பண்ணியாச்சு. அதாவது இந்த மாதம் வந்து சேல்ஸ் இருக்குது, பர்ச்சஸ் இல்லை அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஃபைல் பண்ணிடலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.